ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தச்சு டெக்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாட்டர்மெலான் மில்க் ஷேக் எப்படி செய்கிறதுன்ட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ஒரு கப்பு வாட்டர்மெலான், அதாவது தர்பூசணியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். விதையெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 டீஸ்பூன் சர்க்கரை, உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. 1 கிளாஸு பால். இப்போது இதுதான் தேவையான பொருட்கள். ஐஸ் க்யூப் நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துட்டேன். இதில் நம்ம ஃப்ரூட்ஸை சேர்த்துக்கலாம், அதாவது ஃப்ரூட்டை சேர்த்துடலாம். வாட்டர்மெலான், 1 கிளாஸ் பால், சர்க்கரை. எனக்கு 3 டீஸ்பூன் போதுன்றதால நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸி ஜாரில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். வாங்க, பிளெண்ட் பண்ண பிறகு எப்படி இருக்கிறத பார்ப்போம். இந்த பால் காய்ச்சி ஆறின பால், சில்லுன்னு இருக்குது. இதுலேயே 4 ஐஸ் கட்டியை சேர்த்துடலாம். இப்போ இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். வாங்க, பிளெண்ட் பண்ண பிறகு எப்படி இருக்கிறத பார்ப்போம். இப்போ நம்மளோட வாட்டர்மெலான் மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு எப்படி இருக்கிறத பார்ப்போம். இப்போது நம்மளோட வாட்டர்மெலான் மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரொம்ப அழகாக அந்த கலர், நேச்சுரல் கலரில் உங்களுக்கு வாட்டர்மெலான் மில்க் ஷேக் ஆகும். தர்பூசணி மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யறதுன்ட்டு இன்றைக்கி பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் மை சேனல். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தச்சு டெக். தேங்க்யூ. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மருக்கு ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க் இது. தேங்க்யூ.